ஓம் நற்பவி பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. சீர்வரிசையாக கொடுக்கப்படும் தண்ணீர் வண்டி அப்படின்னு தமிழில் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற 2 வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம நீருக்கு, அதாவது வாட்டருக்கு தேங்க்ஃபுல் தான் சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணீரை வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறணும். கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியமான விஷயம். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மழைநீர் தொட்டி எத்தனை பேரில் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மழைநீர் தொட்டி நம்ம சேமிக்கணும். மழைநீர் தொட்டி நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே வைக்கணும். 2வது வந்து பார்த்திங்கன்னா, நிலத்தடி நீரை நம்ம பாதுகாக்கணும். முதல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, மேக்ஸிமம் ஒரு 150, 200 அடிக்கு மேலே போனால் தான் தண்ணியே வருது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சில ஊர்லலாம் பார்த்திங்க அப்படின்னா 20 அடி, 30 அடி அப்படிக்குள்ளேயே தண்ணி வந்துடும். ஆனால் சில இடத்துல பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப உள்ளே போயிருக்கும். ஸோ இது போர் போடுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொருத்தர் வீட்டில் போர் போடும்போது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நிலத்தடி நீரை நம்ம பாதுகாக்கணும். நிறைய மரம், செடி, கொடி வைக்கணும். முடிஞ்ச அளவு நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளோட கடமைக்கு ஒரு மரமாவது நட்டணும். அது வீட்டில் இருக்கட்டும், இல்லை வெளியில் வயல்வெளிகளாக இருக்கட்டும், இல்லை ரோட்டில் அந்த மாதிரி பொது இடங்களில் வச்சாலும் நமக்கு நன்மை தான். இப்போ பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நீர்நிலைகள்லாம் இப்போ இல்லாமல் போச்சு. அதுதான், ஏன்னா அது நம்ம ஒன்றும் பண்ணவும் முடியாது. நம்ம மக்கள் தொகை பெருகும்போது நம்ம வீடு, பில்டிங் இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் நம்ம வீடு வாங்கும்போது சரி, வீடு லேண்டு வாங்கும்போது சரி, கொஞ்சம் அதை கேர்ஃபுல்லாக நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கா, நீர்நிலையா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சில பேர் வீட்டில் தண்ணியை ரொம்ப வேஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம வில்லேஜ்லலாம் சொல்லுவாங்க, பாட்டி வயசானவங்கலாம் சொல்லுவாங்க, தண்ணியை ரொம்ப செலவழிக்காத, பண கஷ்டம் வரும் அப்படின்னா. ஆக்சுவலாக அது ரொம்ப உண்மை. ஏன்னா தண்ணி நம்ம எவ்வளோ செலவழிக்கிறோமோ அதை பொறுத்து தான் பணம் நம்மக்கிட்ட தங்கும். ஸோ தண்ணியை வந்து சிக்கனமாக செலவழிங்க. 2வது வந்து வீணாக்காதீங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, டேப்பை வந்து சரியாக க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க. பாத்ரூமில், சிங்க்லலாம் தண்ணி சொட்டு சொட்டுன்னு சொட்டிக்கிட்டே இருக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா, பப்ளிக் பிளேஸில் இப்போ நம்ம ஒரு தியேட்டரோ, ரெஸ்டாரண்ட்டோ அல்லது வந்து டாய்லெட் அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்படியே போயிருப்பாங்க. அந்த மாதிரி தயவுசெய்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணி, அப்படி இல்லைன்னா அங்கே இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நீர்நிலைகள்லாம் வந்து ரொம்ப அசுத்தப்படுத்துவாங்க. துணி அது இதுன்னு கடற்கரையெல்லாம் பார்த்திங்கன்னாங்க, ஒவ்வொரு இடத்துல நம்ம ராமேஸ்வரம்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு துணியாக கிடக்கும். துணியாக அது மாதிரி இப்போ சபரிமலையில் அது நியூஸில் நான் ரீசெண்டாக பார்த்தாங்களாம், ஒரே துணியாக. அது ஏதோ அவங்க நினச்சிக்கிறாங்க, போய் துணியை விட்டுட்டு வந்தால் பாவம் வர மாதிரி. ஆக்சுவலாக அது இல்லை. அது வந்து அப்படி அது தண்ணீரை வந்து அது ரொம்ப அசுத்தப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி விஷயத்த கண்டிப்பாக பண்ணாதீங்க. கொஞ்சம் வர இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பஞ்சபூதங்கள் நமக்கு துணையாக இருக்கும், பிரபஞ்ச சக்தி நமக்கு துணையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அறியாமல், நம்ம தெரியாமல் பண்ணியிருந்தால் நம்ம அதுக்காக போன பண்ணிடலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் பண்ணுங்கள், மனசார பண்ணுங்கள். Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. Dear water, I'm sorry. Please forgive me. Thank you. I love you. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நற்பவி.